வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா 12 வோல்ட்டு 2.1 ஆம்பிளிஃபரை பற்றி இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆம்பிளிஃபரோட ஸ்பெஷல் என்னென்ன ஐசி யூஸ் பண்ணியிருக்கிறோம், ஆடியோ ஐசி என்னென்னங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஆம்பிளிஃபரில் என்ன யூஸ் பண்ணியிருக்கோம்னா, கம்மியான வோல்ட்டில் இருந்து நம்ம 36 வோல்ட்டாக, அதாவது 12 வோல்ட்டில் இருந்து 36 வோல்ட்டாக மாற்றக்கூடிய இன்வெர்ட்ரு போர்டை இந்த வீடியோவில் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த இன்வெர்ட்ரு போர்டு வைக்கிறதுனால என்ன லாபம்னா, இப்போ நம்ம டைரெக்டாக 12 வோல்ட்டில் போட்டோம்னா அது ரொம்ப வாட்ஸ் அது 12 வோல்ட்டில் பிடிக்கும்போது அதிக வாட்ஸ் ஐசி போட்டு நம்ம பண்ண முடியாது. அதனால் அந்த 12 வோல்ட்டை நம்ம 36 வோல்ட்டாக கன்வெர்ட் பண்ணுறதுக்காண்டி இந்த இன்வெர்ட்ரு போர்டை அதில் யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம 36 வோல்ட்டாக கன்வெர்ட் பண்ணுறதுனால அது 2L பவர் சப்ளையாக எடுக்கும்போது நம்ம எஸ்டிகே ஐசியோ இல்லை மாஸ்பெட் 2 மாஸ்பெட் போட்டோ ஒரு ஆடியோ போர்டை நம்ம இதில் இன்சர்ட் பண்ணி ஆடியோ நல்ல குவாலிட்டியாக பார்க்கலாம். கேட்கலாம், ஆடியோ நல்ல குவாலிட்டியாக கேட்கலாம், செம்மையாக இருக்கும். இதில் என்னென்ன ஆடியோ போர்டு யூஸ் பண்ணியிருக்கோம்னா, நம்ம லெஃப்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா, லெஃப்ட் ரைட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம LA 4440, அது டேரெக்டாக 12 வோல்ட்டில் இயங்கக்கூடிய ஐசியை LA 4440 ஐசியை போட்டிருக்கிறோம். நல்ல குவாலிட்டியாக இருக்கும். சவுண்டு 20 வாட்ஸ் ஸ்பீக்கர் வரைக்கும் போட்டுக்கலாம். நம்ம சப்வூஃபருக்கு பார்த்தீங்கன்னா சான் கம்பெனியில் 2 மோனோ போர்டு யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த மோனோ போர்டு ஆடியோ போர்டு யூஸ் பண்ணுறதுனால நமக்கு 10 இன்ச் சப்வூஃபர், 8 இன்ச் சப்வூஃபர் நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். இட வசதி இருக்க மாதிரியும் ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். ஆம்பிளிஃபருக்கு என்ன பிடி போர்டு யூஸ் பண்ணியிருக்கோம்னா ATC பிடி போர்டு யூஸ் பண்ணியிருக்கோம். இதனால் நல்ல குவாலிட்டியான பேஸு ட்ரிப்பில் நமக்கு லெஃப்ட் ரைட்டில் கிடைக்கும். அதே மாதிரி நம்ம இதுக்கு இன்வெர்ட்ரு போர்டு என்ன இன்வெர்ட்ரு போர்டு யூஸ் பண்ணியிருக்கோம்னா PC இன்வெர்ட்ரு போர்டு யூஸ் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.